என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலங்குளம் நகர திமுக சார்பில் பாகம் எண் 57 மக்கள் சந்திப்பு கூட்டம். டாக்டர் பூங்கோதை ஆலடியாரனா பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் பழைய பேரூராட்சி அலுவலகம் அருகே பாகம் எண் 57 என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற மக்கள் சந்திப்பு திருமண கூட்டம் நடைபெற்றது. இந்த மக்கள் சந்திப்பு திருமண கூட்டத்திற்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அணி மாநில தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் பூங்கோதை ஆலடியாரனா தலைமை தாங்கினார். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி கூறி பெண்களுக்கு அவர் துண்டு பிரசுரம் வழங்கினார். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் நெல்சன் முன்னிலை வகித்தார். கிளை செயலாளர் தங்கராஜ் வரவேற்றார். நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், இளைஞரணி யாபேஸ், கந்தசாமி உட்பட திமுக முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.